மகிழ்வதனி புதிய உலகத்தை கண்டுபிடித்த ராஜகுமாரி. நெடிய மலைகளாலும் நீலக்கடலாலும் சூழப்பட்ட அழகிய ஒரு ராஜ்யம். அந்த நாட்டின் அரசர் சிவா, பேரரசி வெண்ணிலா. அவர்கள் வாழ்ந்த ராஜமாளிகை மழைக்குமிழி போல பளபளப்பாக இருந்தது. ஆனால் அதைவிட ஒளிவிட்டவள் அவர்களது புதல்வி ஸ்ரீ மகிழ்வதனி. மற்ற இராஜகுமாரிகளைப் போல மகிழ்வதனி பட்டாம் பரிக்குள் பூட்டிக்கொள்ள விரும்பவில்லை. வாழ்க்கை என்பது புத்தக பக்கங்களில் மட்டுமில்லை, வெளியில் கண்டுபிடிக்க வேண்டிய ஒன்று என்று நினைத்தாள் அவள். ஒரு நாள் அரண்மனை மாளிகையில் பழைய வரைபடங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. அவை முழுமையானவை அல்ல. நமது நாட்டிற்கு அப்பால் என்ன இருக்கிறது என்று மகிழ்வதனி தந்தையிடம் கேட்டாள். சிவா சிரித்தார். அதை யாருக்கும் தெரியாது மகிழ்வதனி. எமது முன்னோர்கள் பல முறை முயன்றனர். ஆனால் அவர்களுக்கு அந்த மறைக்கப்பட்ட உலகம் எங்கு என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. மகிழ்வதனியின் உள்ளத்தில் ஒருவித அதிர்ச்சி. நான் கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தாள். பயணத்தின் தொடக்கம் ஒரு நாளில் பசுமையான காடுகள், மறைந்திருக்கிற ஆறுகள், மிகுந்த இருட்டில் ஒளிவீசும் மலர்கள். இவை அனைத்தும் அவளுக்கு புதுமை. அவளுடன் நம்பிக்கையான நண்பன் அழகு என்ற குதிரை இருந்தது. புதிய இடங்களை கண்டறியும் போது ஒரு பழமையான குகையின் முன் வந்தாள். அந்த குகையின் மேல் எழுதப்பட்ட வார்த்தைகள் மகிழ்ச்சி கொண்டு வந்தவளுக்கு மட்டும் வழி காணலாம். மகிழ்வதனி இதைக் கேட்டதும் சிரித்தாள். என்னைப் பற்றித்தானே, நான் மகிழ்ச்சி தேடும் ராஜகுமாரி என்று தன்னம்பிக்கையுடன் முன்னேறினாள். மறைக்கப்பட்ட உலகம் குகையை கடந்தவுடன் அவள் முன் ஒரு மாய உலகம். வானத்தில் பறக்கும் தீபங்கள், பேசும் மரங்கள், நீல நிறத்திலான அருவிகள். இந்த உலகத்தை எவரும் பார்த்ததில்லை. இங்கே வசித்தவர்கள் அன்பாகவே இருந்தார்கள். ஆனால் அவர்கள் சொன்ன ஒரு அதிர்ச்சி தகவல், நாங்கள் உலகத்திலிருந்து மறைந்ததற்குக் காரணம் எவரும் எங்களைக் காணவே முடியாது. மகிழ்வதனி அவர்கள் மனதில் ஒரு உருமாற்றம் கொண்டு வந்தாள். உலகம் உங்களை மறந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் மறைந்துவிட வேண்டிய அவசியமில்லை. எல்லோரும் ஒன்றாக இருந்தால்தான் உலகம் அழகாக இருக்கும். அந்த மக்களின் சாபம் தீர்ந்தது. மறைக்கப்பட்ட உலகம் மீண்டும் வெளியில் வந்தது. மகிழ்வதனி தன் நாட்டிற்கும் அந்த புது உலகத்திற்கும் உறவாடும் பாலமாக ஆனாள். முடிவு: மகிழ்வின் வெற்றி. மகிழ்வதனி ஒரு புதிய உலகத்தை கண்டுபிடித்தாள். அது மட்டுமல்ல, 2 உலகங்களையும் இணைத்தாள். அவள் பெயர் இனி புதிய உலகத்தை கண்டுபிடித்த ராஜகுமாரி மகிழ்வதனி என்று வரலாற்றில் பதியப்பட்டது.